Hello friends, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. எளிய சைவ சமையலின் தொகுப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் சட்னி. நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு சாம்பார் தான் பண்ணுவோம் எப்பயுமே ஃபில்லிங்காக இருக்கணும்னு. பட் இந்த மாதிரி சட்னியாக கூட நம்ம பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவல்க்கெல்லாமும் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு 4 தக்காளி, ஒரு 2 பீஸ் இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, 6 பச்சை மிளகா, ஒரு பெரிய முள்ளங்கியை நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய கேரட் நறுக்கி வச்சுருக்கேன். இதோடு நான் வெத்த மிளகாயும் சேர்த்து பண்ண போகிறேன். இதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அதையும் சேர்க்குறேன். இது ஒரு ஹெல்த்தியான வெர்ஷன். ஒரு 6 வெத்த மிளகா எடுத்திருக்கேன். நான் இதை மைக்ரோவேவில் பண்ண போகிறேன். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு மைக்ரோவேவ் சேஃப் பவுலில் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மைக்ரோவேவ் இல்லாதவங்க வானலிலையும் இதே மாதிரி வதக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கி பண்ணலாம். ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் வராது. மைக்ரோவேவ்னால் வேலை கொஞ்சம் கம்மியாகும், எண்ணெய் செலவு கம்மியாக இருக்கும். நம்ம வச்சுட்டு வேறு வேலையை பார்க்கலாம், கிளறி விட்டுட்டே இருக்க வேணாம், அடி பிடிக்காது. இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்குது. ஸோ மைக்ரோவேவ் அவனில் வச்சு நான் மைக்ரோவேவ் ஹையில் ஒரு 5 மினிட்ஸ் வைக்கிறேன். இப்போ இதை வச்சுட்டோன்னா நம்ம இதை பற்றி கவலைப்படாமல் நம்ம வேறு வேலையை ஈஸியாக பார்க்க முடியும். ஆனால் அடுப்பில் பண்ணுறதுன்னா நம்ம கொஞ்சம் பக்கத்தில் நின்று அப்பப்போ கிளறி விடணும். 5 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாம் வதங்கி வெந்து ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வதங்கலை, ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதோடு நான் பைண்டிங்க்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 50 கிராம்ஸ், அரை டம்ளர் வச்சுக்கோங்களேன், வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். வேர்க்கடலை சேர்க்கும்போது ப்ரோட்டீனும் கிடைக்கும், ஒரு மாதிரி க்ரீமி டெக்ஸ்டர் கிடைக்கும் நமக்கு சட்னிக்கு. ஸோ வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அதை வதக்கணுங்கிறதுக்காக இன்னொரு 5 மினிட்ஸ் நான் மைக்ரோவேவில் அதை வைக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு. மைக்ரோவேவில் பண்ணுறதுனால உடம்பு கெட்டது அப்படிலாம் இல்லை. நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. நம்ம பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாமல் கிளாஸ் பவுல் யூஸ் பண்ணோன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போது 10 மினிட்ஸில் எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கி வெந்து ரொம்ப நம்ம அட்டென்ஷன் இல்லாமல் எண்ணெய் செலவு ரொம்ப இல்லாமல் அழகாக வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சட்னி பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைக்கும்போது வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சா நமக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்து அரைக்கும்போது சத்துக்களும் அதிகமாகுது, நல்ல திக்கான சட்னி கிடைக்கும், நிறையாவும் கிடைக்கும் குவான்டிட்டி. இதை நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்தா போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சி வேணும்னா மிக்ஸி ஜாரை நல்லா அலம்பி அதையும் ஊற்றி இந்த மாதிரி செமி சாலிட் ஃபார்முக்கு நல்லா தண்ணியாக பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கேரட் முள்ளங்கிலாம் சேர்த்தோன்னு யாருக்குமே நிச்சயமாக தெரியவே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்கூலுக்கெலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இதை நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.